हाई फ्रेंड्स वनकम इत बीसी टेक तमिल यूट्यूब चैनल इनकी नाम पाक वीडियो वह पाती तमिलनाडु पोस्टल सर्कल और जॉब नोटिफिकेशन पी पापर सर मूँ विधान पदवे वह पाती जॉब नोटिफिकेशन रिलीस पड़ी सर पी डीटेल नम्बर पाकपर सर पाती नम्बर वो आनलेन मूल्यों अप्ले पड़े अपने वीडियो नम्बर नम्बर चेनल पब्लिश पड़ी पाक डिस्क्रिप्शन लिंक कोईकार्डियम कोई वीडियो एंडलियों डिस्प्ले वो नहीं क्लिक पी अल्ले पड़े अपने डीटेल्स पाक अद्डे वह पाती नोटिफिकेशन यार यान वे वे वो सबल विकिधम एंद कम्यूनिटी की एवल वेकेंट वो इतना कल्व तक इतने नम्बर डीटेल नम्बर पाकपर सो वीडियो कैसे वो स्किपा सर अदपोल नहीं डीटेल्स कमेंट नहीं पड़ेप उंदेहूँ कहते डाउट वे कमेंटर वो कटा कमेंट पड़ा अगर ना रिप्ले पड़ी और चेक पड़ो सर ऐसा कमेंट पड़े वह पाती टाइम आड़ वीडियो वो ऐसा पोस्टल सर्कल पर नया वीडियो सर रिसल्ट अनालिसिस अदपोल उन्ना जॉब वेकेंट एपी वो मावट वेकेंट वो तनिया वीडियोसू नम्बर कोरो नम्बर चेनल सब्सक्राइब पड़े मरकाम पकड़ बेल ईकन आल नोटिफिकेशन एनेबल पड़को अब नम्बर चेनल पड़क वीडियो नोटिफिकेशन उड़े वो वह पाती मिस नम्बर चेनल अंत वीडियो नहीं पाला सर कंपा पैन वीडियोसा नम्बर चेनल अप्लोड पड़ोपोल इको वरक जॉब नोटिफिकेशन वीडियो नम्बर सर वीडियो पारें वीडियो पिछड़ी कंपा सब्सक्राइब पड़को वीडियो को लाइक कोल अदपोल कमेंट पाक्स नहीं केविया केटा अब पाको सर पोस्ट पर पाती जीडीएस अब मेन वो मैं वचर अतल वो मूणु विधान पदवल तनिया को ब्रांच पोस्ट मास्टर सर इतक वो तनिया वर्कोडा इतनी पोस्ट आफीसल वह पाती इंडियन पोस्ट पेमेंट बैंक अब मतलब ऑनलाइन ट्रांसैक्शन अकाउंट ओपन पड़े इतमी ब्रांच पोस्ट मास्टर वेले पाक मटम सर अकाउंट ओपन पड़े अकाउंट मनी विड्रॉल पड़े फिंगर प्रिंट अमाउंट वो विड्रॉल पड़े पेंशन डीटेल्स को अदपोल आरडी पेमेंट पड़ा अंतमारी पड़ा अगे जॉब अदा पोस्ट ब्रांच पोस्ट मास्टर जॉब अदा अंत जॉब नहीं पड़नों सर असिस्टेंट पोस्ट मास्टर अब अनिया असिस्टेंट ब्रांच पोस्ट मास्टर एबीपीएम अब कट पोस्ट मास्टर वाल पाले वो सेम अदार वो सर इतना पर ग्राम दिक सेवक अंत पाती पोस्ट ऑफिस आउटर सर नहीं विलेज उड़ विलेज सर ग्राम नहीं मनी डेलिवरी को मनी आडर्स डेलिवरी कोस्ट वो डेलिवरी को मारे डीटेल नहीं पड़े पैकेज ओपन पड़ी अट्टर्स वो नहीं वेमारी वर्कमें ग्राम दिक सेवक सर मूं विधान पदों पाती निकल उल्लेटी अब डिपार्टमेंट एक्साम सर डिपार्टमेंट एक्साम एल मूल्यों अत प्मोशन आईटेटे सर मूणु पदवे प्मोशन सर अत वो इत पदविक वह पाती सबलम अब पाक इत व नालु मणि नेर मटमान वेले सर अवलोदा नालु मणि नेर वेले पोस्ट ओके बीपीएम ब्रांच पोस्ट मास्टर के 12,000 अदपोल असिस्टेंट पोस्ट मास्टर अत ग्राम दिक सेवक इवंक वह पाती 10,000 को नालु मणि नेर वेले मिनिमम वो पत्म 12,000 अंजु मणि नेर वेले पाक्री अब ब्रांच पोस्ट मास्टर वो 14,500 अदपोल असिस्टेंट पोस्ट मास्टर ग्राम दिक सेवक इवे पाती 12,000 सबल उ कहोद एलिजिबिलिटी नम्बर पाक मिनिमम 10th क्वालिफिकेशन अब वो अधिकपक्ष क्या प्लस और 60 वो कंप्यूटर कोर्स पड़चिण ओके अगर एज लिमिट नम्बर पाक 18 वयस अप्ले पड़ा एज लिमिट नम्बर पाक 1/9/2020 अगर 18 वयस मुड़ो 40 वयस मिल अब सर एज रिलेक्सेशन तनिया को एससी एसटी की एजिल एजिल 5 वर्षम ओबीसी कम्यूनिटी की मूस मूर्ष रिलेक्सेशन अदपोल इडब्ल्यूएस पाती एज रिलेक्सेशन क्या
ஹேண்டிகேப் இருக்கிறவங்களுக்கு வந்து ஓசிக்கு 10 ஓபிசி வந்து 13 எஸ்சி எஸ்டிக்கு 15 சரிங்களா ஹேண்டிகேப்பாக இருக்கிற கம்யூனிட்டி சரிங்களா அவங்களுக்கு வந்து இதில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க சரிங்களா ஏஜ் ரிலாக்ஸேஷன் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க சரிங்களா எஜுகேஷன் நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 10th தான் பாஸ் பண்ணியிருக்கோம் உங்களுடைய லோக்கல் லாங்குவேஜ் நீங்கள் கண்டிப்பாக வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சரிங்களா கண்டிப்பாக வந்து உங்களுடைய லோக்கல் லாங்குவேஜ் நீங்கள் ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தான் சரிங்களா தமிழில் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நீங்கள் படிச்சுக்கிறது எந்த போர்டுனாலும் சரி நீங்கள் ஸ்டேட் போர்டுனாலும் சரி கவர்மெண்ட்டில் போர்டுனாலும் சரி இல்லை யூனியன் போர்டில் நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி இப்போ வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் அந்த மாதிரி இணையான கல்வித் தகுதின்னு சொல்லி பெற சொல்கிறாங்க இல்லையா அந்த மாதிரி நீங்கள் கல்வித் தகுதி பெற்றிருந்தாலும் சரி நீங்கள் இது பண்ணலாம் சரிங்களா கம்பல்சரியாக வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் லாங்குவேஜ் வந்து நீங்கள் இது பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அதனால் அதை நீங்கள் பார்த்துக்கோங்க அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அதான் இந்த லோக்கல் லாங்குவேஜ் டீட்டெயில்ஸ் தான் அவங்க கொடுத்துருக்காங்க சரிங்களா கிட்டத்தட்ட இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 205 கொடுத்துருக்காங்க சரிங்களா அவ்வளவும் சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து டைம் பார்த்தாது அதனால் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன் சரிங்களா பேசிக் கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 60 டியூரேஷனில் நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் கோர்ஸ் நீங்கள் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க இந்த கம்ப்யூட்டர் கோர்ஸ் நீங்கள் எப்படி படிச்சிருக்கணும் அப்படின்னா கம்ப்யூட்டர் கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு சென்டர் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு சென்டர் இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் இதெல்லாம் வந்து ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் இந்த மாதிரி ஏதோ ஒரு இதில் வந்து நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிச்சிருக்கணும் அப்படின்னு இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு சப்ஜெக்ட் வந்து இதே படிச்சிருந்தீங்க ஹையர் எஜுகேஷன்லாம் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னிங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்ஸ் கூட வச்சுக்கலாம் சரிங்களா இங்கிலீஷ் எனிவன் ஹையர் எஜுகேஷன் லெவல் அண்ட் சச் கேஸ் ஆஃப் சப்பரிங் சர்டிஃபிகேட் வில் நாட் பி இன்ட்யூட் அப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதாவது ஹையராக படித்த சர்டிஃபிகேட்ஸ் இது உங்களுக்கு வந்து அக்செப்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதை நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் சரிங்களா அதே போல் இந்த இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் செலெக்ஷன் ஆகக்கூடிய அந்த வில்லேஜஸில் தான் நீங்கள் வந்து தங்கணும்னு சொல்லியிருக்காங்க இதே நீங்கள் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் அப்படின்னா அவங்களுக்கான வேலை எப்படி அப்படின்னா ஒரு இடம் அதாவது ஆல்ரெடி வந்து போஸ்ட் ஆஃபீஸ் அங்கே இருக்குது உங்களுக்கு நீங்கள் செலெக்ஷன் பண்ணக்கூடிய இடத்துல வந்து போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குன்னா உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை நீங்கள் வந்து அந்த ஆஃபீஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டால் மட்டும் போதுமானது சரிங்களா நல்ல லைட்டிங் ஃபெசிலிட்டிஸு ட்ரான்ஸ்லேஷன் ஃபெசிலிட்டிஸ் இதெல்லாமே நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டால் போதும் இல்லைன்னா நீங்கள் வந்து இல்லாத போஸ்ட் ஆஃபீஸ் இல்லாத ஒரு ஏரியாவை நீங்கள் சூஸ் உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு இடத்த 10x10 ஒரு இடத்த வந்து நீங்கள் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதே போல் ரூம்ஸ் இருக்கணும் பாத்ரூம்ஸ் இருக்கணும் லைட்டிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும் நல்ல வந்து காற்றோட்டமாக இருக்கணும் பவர் சப்ளை இருக்கணும் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருடைய வேலைகள் சரிங்களா அதனால் அந்த அவருக்கு கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருக்கும் சரிங்களா அதே போல் நெட் கனெக்ஷனோட ஃபெசிலிட்டிஸ் நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கணும் நீங்கள் கம்ப்யூட்டரோ இல்லை லேப்டாப்போ இந்த மாதிரி டிவைசஸ் வந்து ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சுக்கணும் ஏடிஎம்லாம் நீங்கள் யூஸ் பண்ணணும் சரிங்களா ஏன்னா இப்போ பேங்க் இப்போ போஸ்ட் ஆஃபீஸே வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் பேங்க் ஆகிப்போச்சு இல்லையா அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஏடிஎம் கார்ட்ஸு விட்ராவல் பண்ணி கொடுக்குறது இதெல்லாமே உங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சரிங்களா ஏன்னா அந்த மாதிரி இருக்கிறப்ப மணி விட்ராவல் பண்ணுறப்ப கரண்ட் போச்சுன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் ஆகிடும் நின்று போயிடும் இல்லையா அதனால் அந்த பவர் சப்ளை டீட்டெயில்ஸ்லாம் செக் பண்ணிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அவ்வளோதான் சரிங்களா அதே போல் ஜிடிஎஸ் கிராம தீக்ஷேவகாக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சரிங்களா அது நீங்கள் பார்த்துக்கோங்க அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஃபர்னிச்சர் செக்யூரிட்டியாக வந்து பார்த்திங்கன்னா 1,00,000 ரூபா வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க ஆனால் இது வந்து அவங்களே வந்து அவங்க இடத்துலேயே நீங்கள் கொடுத்துரும் 30 நாளுக்குள்ளே கவர்மெண்ட் இடத்துல இருக்கிறதால உங்களுக்கு வந்து அது தேவையில்லை சரிங்களா இல்லாத இடத்துக்கு தான் நீங்கள் வந்து அந்த செக்யூரிட்டி டெபாசிட் அந்த மாதிரி சொல்லுவாங்க இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரீஃபண்ட் வந்துடும் சரிங்களா அது வந்து நீங்கள் அமௌண்ட்டு பார்த்து இது பண்ணிக்காதீங்க அதே போல் உங்களுடைய பார்வையின் தரம் வந்து அவங்க இது பண்ணியிருக்காங்க சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இப்போ ஆனால் அப்ளை பண்ணுறப்ப அந்த சர்டிஃபிகேட் கேட்கல இன்கேஸ் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகிறப்ப அது வந்து கேட்பாங்க சரிங்களா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் இருக்கிறது நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் கொடுத்துருக்கேன் அதை நீங்கள் கிளிக் பண்ணி படித்து பாருங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன் இதில் வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணணும் எப்படி பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் கொடுத்துருக்காங்க என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து என்ன மெத்தடில் எவ்வளோ அளவில் வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதில் கொடுத்துருக்காங்க அது நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க டாக்குமெண்ட் ரெடி பண்ணிக்கோங்க உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த மெயில் ஐடிக்கு வந்து உங்களுடைய டவுட்ஸ் வந்து நீங்கள் சென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த காண்டாக்ட் நம்பரை நீங்கள் காண்டக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இதோட நோட்டிஃபிகேஷன் முடியுது ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த ஊரில் எவ்வளோ வேக்கண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனித்தனியாக கொடுத்துருக்காங்க இது வந்து நம்ம பார்க்குறப்ப ரொம்ப இருக்குது அதிகமாக இருக்குது சரிங்களா நிறைய பேஜஸ் இருக்குது நிறைய ஊர்களுக்கு ஒவ்வொரு வேக்கண்ட்டை தனித்தனியாக கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு இடத்துக்கும் ஓபிசி தனியாகவும் அன்ரிசர்வ் தனியாகவும் இடபிள்யூஎஸ் தனியாகவும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க சரிங்களா இடபிள்யூஎஸ் பொறுத்த வரைக்கும் வந்து
பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷன், இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓசி கம்யூனிட்டி மட்டும்தான் எலிஜிபிள், மற்ற கம்யூனிட்டிக்காரங்க வாங்க முடியாது. அதனால் ஓசி கம்யூனிட்டிக்கு ஒதுக்கப்பட்ட இடம், அந்த இடபிள்யூஎஸ்க்கு ஒதுக்கப்பட்ட இடத்த வந்து நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் வாங்கி நீங்கள் அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா, இந்த இடபிள்யூஎஸ் பற்றி ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. ஓசி கம்யூனிட்டி இருக்கிறவங்க நீங்கள் தாராளமாக அதை நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா, உங்களை தவிர வேறு யாரும் அப்ளை பண்ணாத பட்சத்தில் உங்களோட மார்க் எவ்வளோ இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா, அதுதான் இந்த இடபிள்யூஎஸ் கிடைக்கிறாங்க. சரிங்களா, திருப்பூரில் அது பாருங்கள் இடபிள்யூஎஸ் கிடச்சிருக்கு. அது உங்களோட ஏரியா விஏஓ அவங்கக்கிட்ட கேட்டு நீங்கள் வேணால் மேபி வாங்கி நீங்கள் வைக்கிறது மூலிமா உங்களுக்கு வந்து கிடைக்கிற நிறைய இடபிள்யூஎஸ் வந்து வருது. சரிங்களா, ஊர் தனித்தனியாக இருக்கிறது வருது. நான் இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் எவ்வளோ வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க, யார் யாருக்கு எவ்வளோ வேக்கண்ட் வருது ஒவ்வொரு ஊருக்கும் சொல்லி தனியாக ஒரு வீடியோ போடுறேன். வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக போடுறேன். இப்போ வந்து போஸ்டிங் வந்து அந்த 3162 வேக்கண்ட்டும் எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்க்குறப்ப இடபிள்யூஎஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 311 வேக்கண்ட் பிரிச்சிருக்காங்க, ஓபிஎஸ்க்கு வந்து 743 வேகன் பிரிச்சிருக்காங்க. இதெல்லாமே ஹேண்டிகேப். சரிங்களா, ஏபிசி அப்படின்னு சொல்லி தனியாக கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு 15-37 அந்த மாதிரி தனியாக கொடுத்துருக்காங்க. ஹேண்டிகேப்பாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா, அதுக்கான சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் அந்த டிசபிலிட்டி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கிளான்ஸ் நீங்கள் இது நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பார்க்குறது பெட்டர். சரிங்களா, உங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடத்த நீங்கள் செலெக்ஷன் பண்ணுறதால உங்களுக்கு வேலை கிடைக்கிற இடம் வந்து அதிகம். சரிங்களா, அதனால் நீங்கள் பார்த்து இடத்த செலெக்ஷன் பண்ணுங்கள். சரிங்களா, எல்லாருமே செலெக்ஷன் பண்ணக்கூடிய இடத்த நீங்கள் செலெக்ஷன் பண்ணால் உங்களுக்கு வந்து வேலை கிடைக்காது. சரிங்களா, இது வந்து செலெக்ஷன் பண்ண மாட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு தோன்ற இடத்த நீங்கள் செலெக்ஷன் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு வந்து வேலை கிடைக்க சான்சஸ் அதிகமாக இருக்குது. சரிங்களா, ஏன்னா போன வருஷம் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபருக்கே வந்து பார்த்திங்கன்னா 250 மார்க்குக்கு வந்து அவருக்கு வேலை கிடச்சிருக்கு. சரிங்களா, அதனால் மார்க் வந்து ஒரு ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் செலெக்ஷன் பண்ணுற இடத்த பொறுத்து தான், போட்டி பொறுத்து தான் உங்களுக்கு வந்து வேலை. சரிங்களா, எஸ்சி கம்யூனிட்டிக்கு 502, எஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா 25, அன்ரிசர்வ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 1482. சரிங்களா, மொத்தம் வேக்கண்ட் வந்து 3162 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டோம். உங்களுக்கு ஏற்பட்ட டவுட்ஸை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனில் ஆல்ன்றதை கொடுத்துக்கோங்க. நம்மளுடைய டெலகிராம் குரூப் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏற்பட்ட டவுட்ஸை நீங்கள் கால் பண்ணி கூட டேரெக்டாக எங்கிட்ட பேசலாம். நம்மளுடைய ஃபேஸ்புக்கோட டீட்டெயில்ஸும் நான் கொடுத்துருக்கேன், லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்து நான் ஜாயின் பண்ணிட்டாலும் நீங்கள் ஃபேஸ்புக்லேயும் பேசலாம். வீக்லி ஒன்ஸ் இந்த மாதம் 30ஆம்தேதி வரைக்கும் இந்த அப்ளிகேஷன் முடிய போகுது. வீக்லி ஒன்ஸ் ஞாயிற்றுக்கிழமை இல்லைனா சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் லைவாக வந்து நம்ம பேசலாம், சேட்டில் வந்து நம்ம பேசலாம்னா சொல்லுங்கள், அதுவும் ஏற்பாடு பண்ணலாம். உங்களுக்கு ஏற்படுற டவுட்ஸை நீங்கள் ஆன்லைன்லேயும் நீங்கள் கேளுங்கள், உங்களுக்கான முடிஞ்ச அளவுக்கும். ஏன்னா உங்களுக்கு ஏற்படுற அந்த டவுட்ஸும் மற்றவங்களுக்கு ஏற்படலாம், அதுக்கும் சொல்யூஷன் நம்ம பண்ணலான்னா பண்ணலாம். சரிங்களா, நீங்கள் என்ன மாதிரி பண்ணணும்னு சொல்கிறீங்களோ அது ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சரிங்களா, உங்களுக்கு வேறு எதாவது மாதிரி வீடியோ வேணும்னாலும் சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். சரிங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.